வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வேர் சொல். தமிழில் பார்க்க போகிறோம். வேர் சொல்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சில லிங்க்ஸ் அனுப்பிச்சிருக்கேன். அந்த லிங்க்ஸில் ப்ரீவியஸ் வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். அதில் ஒரு எழுத்து ஒரு சொல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கிற சில கருத்துக்கள் இதில் பயன்படும். அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். சரி, நம்ம இப்போ பார்க்கலாம். வேர் சொல்னா என்ன? இப்போ வேர் சொல்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ ஒரு சொல் இருக்குதுன்னு வச்சிங்களேன். நிறைய சொல் இருக்குது தமிழில். அப்படியே நிறைய சொல் இருந்தாலும் சில சொற்கள் வேர் சொல் சொல்கிறாங்க. எதுக்கு அதை வேர் சொல் சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு சொல்லின் மூல சொல்லே அச்சொல்லின் வேர் சொல் அப்படின்னு பேர். ஒரு சொல்லின் மூல சொல்லே அச்சொல்லின் வேர் சொல் எனப்படும். சரி, இப்போ நாங்கள் ஒரு சொல்கிறோம் பாருங்களேன். பார்த்தான், பார்க்கின்றான், பார்ப்பான். இந்த மாதிரி ஒரே சொல் தான், ஒரே பார்க்கறதுக்கு பார்ப்பான் வருது. நிறைய பார்த்தான், பார்க்கின்றான், பார்ப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா அது நிறைய சொல் வருது. இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொல் மட்டும் ஒரு மூல சொல்லாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லு? அதில் பார்த்தீங்கன்னா பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை. நல்லா கவனிங்க. அதில் என்ன வருது? பார்ன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வருது. அந்த சொல்ல உங்களால் என்ன பண்ண முடியாது? பிரிக்க முடியாது. பார்த்தால பிரிக்க முடியும், ஆனால் பாரை பிடிக்க முடியுமா? முடியாது. அப்போது அந்த சொல்லில் பார்த்தான்ல மூல சொல் பார். அந்த சொல் எப்படி இருக்கும்னா கட்டளை பிறக்கும்படி அமைந்திருக்கும். ஆர்டர் பண்ணணும். படித்தான், படி அப்படி சொல்கிறோம். அப்போ அந்த சொல் எப்படி வந்துருந்தா கட்டளை பிறப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நல்லா ஞாபகம் வச்சிங்க. ஒரு சொல்லின் மூல சொல் நிறைய, அந்த வார்த்தை எப்படி இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதில் ஒரு மூல சொல் ஒன்று இருக்கும். சரிங்களா? அந்த சொல் எப்படி இருக்கும்னா பிரிக்க முடியாது, கட்டளை இடும்படி இருக்கும். இதுதான் வேர் சொல், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் அந்த வார்த்தையை நல்லா படிக்கணும். அந்த வார்த்தையை கட்டளை சொல் எது பார்க்கணும். அதை பிரிக்க முடியுமா, மேலே பிரிக்க முடியாதா அப்படின்னு பார்க்கணும். பார்த்துட்டு அந்த சொல்ல அந்த எழுத்தை எழுதணும். அவ்வளோதான் வேர் சொல். ஓகேவா? இப்போ நான் இங்கே பாருங்கள். இங்கே நான் ஒரு மூல சொல் கொடுத்துருக்காங்க, இயக்கிடு. நான் இப்போ இங்கே ஒரு சொல் கொடுத்துருக்கேன், இயக்கிடு. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இதில் இயக்கிடுன்னு சொல்கிறாங்க. அதுலேயே நம்ம கட்டளை பிறக்கிற மாதிரி பிரிக்கலாம். இந்த இயக்கு. அப்போ ஒரு வண்டியை இயக்கு, கட்டளை பிறப்பிக்கிறோம், இயக்கு. இதை நம்ம பிரிக்க முடியாது. அதுக்கப்புறம் பாடிய என்ன சொல்லலாம்? பாடு. பாட சொல்கிறோம், கட்டளை பிறப்பிக்கிறோம். கேட்க, கேட்க என்ன சொல்லலாம்? கேள். கட்டளை பிறப்பிடுறோமா, கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறோம், கேள். ஓடாதே, ஓடு. ஓடுனா அந்த ஓடு இல்லை, ரன்னிங், ஓடு. பாடாதே, அப்போ என்ன சொல்லலாம்? பாடு. பாடிய, அதுக்கு என்ன சொல்லலாம்? பாடு. அந்த வார்த்தை தான் வரும். இது மேலே இது பிரிக்க முடியாது. கட்டளையிடுற மாதிரி இருக்குது, இதை பிரிக்கவும் முடியாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றும் இந்த வார்த்தையை பிரிக்க சமயத்தில் என்ன பண்ணணும்? பிரிக்க முடியாமல் இருக்கணும். உற்ற, உரு, உருக்கும், உருக்கு. கொடுத்தீர்கள், கொடு. தட்பம், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அதனால தான் நான் இதை எழுதி வச்சுருக்கேன். தட்பம் தன்மை. மலைந்து, மலை. மலைனா அந்த மலை கிடையாது, ஹில் கிடையாது. என்ன இதுன்னா மலைச்சு போகிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? மலை, அந்த மலை, அந்த இந்த மலை நினச்சி போகிறீங்க, ஹில் கிடையாது. மலைந்துனா மலை. அகன்று, அகல். அகன்றுனா அகலமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அகன்று இருக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது அகல். இப்போ பாருங்க, அந்த மாதிரி நிறைய வார்த்தை. அலறல், கத்துறாங்கல்ல, அப்போ என்ன சொல்லலாம்? அலறு. கத்துறது தான் சொல்லுவாங்க அலறல். அறுவடை, அறுக்கிறாங்க, அப்போ என்ன சொல்லலாம்? அரு. உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஈந்து, ஈ.
ஈனா அந்த ஈ கிடையாது. நான் ஏற்கனவே நம்ம ஓர் எழுத்து ஒரு மொழியில் படிச்சிருப்போம். ஈக்கு வந்து நிறைய இருக்குது. ஈ வந்து பறவை கூட சொல்லலாம். தரது சொல்கிறாங்களா, ஈந்து தரது, அதுக்கு ஈ. உணவு, உண், உண்ணுன்னா கட்டளை சாப்பிட சொல்கிறாங்களா, எழுந்து, எழு. கற்க, கல், கல்னா அந்த கல் கிடையாது. படிக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா கல் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? பெரிய அந்த கல் கிடையாது. காத்தான், கா ஒரு சொல் ஒரு எழுத்துல வருது. கா, கானா காத்தான், ஒரு சொல் ஒரு எழுத்து. இதெல்லாம் அப்படியே சைட் பை சைடாக நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கணும். உடனே ஞாபகம் வரணும். ஒரு சொல் ஒரு எழுத்துல வரும். காத்தான், கா, அதுவும் ஒரு சொல் ஒரு எழுத்து. கொடாமை, கொல். சுட்டது, சுடு. புக்கம், புகு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இது நான் வந்து உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இதையே அப்படியே இதுதான் எக்ஸாமுக்கு வரும்னு உங்களால் சொல்ல முடியாது. ஸோ நான் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன 3 ரூல்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன ரூல்ஸ் சொன்னேன் ஞாபகம் இருக்குதா? ஒரு சொல்லின் மூலச்சொல்லே அது என்ன சொல்லப்படும், வேர் சொல் எனப்படும். அந்த சொல்ல என்ன பண்ண முடியாது, புகுன்னு இருக்குது, இதை பிரிக்க முடியாது. பூ தனியாக கூ தனியாக பிரித்தா அதுக்கு மீனிங்கே கிடையாது, அர்த்தம் இருக்காது. ஸோ இதை பிரிக்க முடியாது. இதை பிரிச்சிங்கன்னா அர்த்தம் இருக்காது. இதை பிரிக்கவே முடியாது. கொல் அப்படின்னு இருக்குது, கொடாமைனா கொல்லுன்னு இருக்குது. நீங்கள் என்ன பண்ண முடியாது, அதுக்கு மேலே அதை பிரிக்க முடியாது. கரெக்டாக? ஸோ அதுக்கு மேலே அது பிரிக்க முடியாது. அந்த வார்த்தை எப்படி இருக்கணும்னா, கட்டளை இடும்படி இருக்க வேண்டும். அந்த சொல்லே வேர் சொல் எனப்படும். நீங்கள் இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணால் பத்தாது. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு தமிழ் புக்கை எடுத்து வச்சிங்க. இந்த எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் படித்து பார்த்துட்டு அண்டர்லைன் பண்ணிக்கணும் நீங்கள். இப்போ பாருங்கள், உலகில் தோன்றிய உயிர்கள் அனைத்துக்கும் முதல்வனாக விளங்குவது ஞாயிறே. இவ்வுலகில் காணும் கனி வகை கரும்புகளும் நெற்கதிர்களும் முன்னால் விளைந்தவை. இவை அனைத்தும் முன்னில் தோன்றிய நீராலும் சிறப்பு பெற்ற கதிர். இதில் என்ன பண்ணணுன்னா, இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். எது எதெல்லாம் வேர் சொல்லாக வரும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த சொல்ல நீங்கள் என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சி அந்த வேர் சொல்ல நீங்கள் என்ன பண்ணணும், எழுதணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் எழுத முடியும். இல்லைன்னா நான் சொல்கிறதையே நீங்கள் மட்டும் படிச்சிங்கன்னா வராது. புரியுதுங்களா? இப்போ நம்ம அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த பார்த்தீங்க, இப்போ தோன்றிய, தோன்று அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதை அண்டர்லைன் பண்ணி படிக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் முடியும். இப்போ இதில் எந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு பேராகிராஃப் எடுத்து அந்த பேராகிராஃபில் என்ன பண்ணணும், நீங்கள் அண்டர்லைன் பண்ணி படிக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் உங்களால் இந்த வேர் சொல்ல மதிப்பெண்ணை வாங்க முடியும். இப்போ நான் இங்கே எடுத்து இங்கே ஒன்று மட்டும் தான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு புக்கை படித்து பார்த்து முதல்ல அண்டர்லைன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், நீங்கள் இப்போ பாருங்கள், இங்கே ஒன்று அதில் இருக்குது, தோன்றிய, தோன்றியன்னு இருக்குது. நான் என்ன பண்ணணும், உடனே தோன்றியன்னா உங்களுக்கு தெரியும், என்ன கட்டளை மாதிரி தான் இருக்கும், தோன்று அப்படின்னு சொல்லணும் நீங்கள். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் படிக்கணும். கண்டிப்பாக அப்படி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த இதில் மதிப்பெண் உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.